அடுத்தது வந்து அண்டர் 18ன்னு ஒன்று சைன் பண்ணியிருக்கேன். படச்சனை 2 வரும்னு தான் நினைக்கிறேன். தெலுங்குல படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். தமிழ்லையும் வந்து 2 படம் சைன் பண்ணியிருக்கேன். ஸோ வரும். நல்ல படமா பண்ணணும்ல. ரஜினி கமல் 2 பேரும் சேர்ந்து ஸ்கிரீன்ல வரப்போறதா ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. அது வந்து ஒரு ஜாக்பாட், அதாவது ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு. பயங்கர ஒரு ட்ரீட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். பல வருஷத்தோட கனவா எனக்கு. உங்களுக்கு எப்போ கல்யாணம் மேடம்? எனக்கா எப்போ பண்ணலாம்? நீங்க தான் முடிவு பண்ணணும். நல்ல முகூர்த்தம் சொல்லுங்க. அடுத்தது நல்ல மாப்பிள்ளையும் காட்டுங்க. உங்க ஊர்ல எந்த ஊர் நீங்க? மேட்டுப்பாளையமா கோயம்புத்தூரா? மேட்டுப்பாளையம் நல்ல பசங்க இருக்காங்களா? இப்போ வந்து ஒரு நல்ல சகனம்னு வச்சுக்கலாம் அப்படின்னு. அப்ப நகை மட்டும் வேணா கண்டிப்பா இங்கதான் பிரச்சாரம். நான் ஏன் போகணும்? நான் ஏதோ எனக்கு விஜய் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரு அரசியல் வந்தாருன்னா சந்தோஷம், யார் வந்தாலும் சந்தோஷம். மக்களுக்கு நல்லது பண்ணா மட்டும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுதான் ரொம்ப முக்கியம்.